ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இடையில்லாத நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட இந்த மாதத்தின் இரவு ஜெபத்திலே ஆன்லைன் மூலமாய் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவர் கிருபையாய் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் கண்மணி போல நம்மை பாதுகாத்து சபையாய் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்து இந்த இரவு ஜெபத்திலும் ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்து அவருடைய பாதத்தில் நம்மை சமர்ப்பித்து புதிய மாதத்தை கர்த்தருடைய பாதத்திலே துவங்கும்படியாய் தேவ பிள்ளைகளாகி நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்தி நம்மை நடத்தினதை நினைத்து நமக்கு அருமையான வாக்குத்தத்தத்தை தந்து நீ போகிற இடத்திலெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி 31 நாளும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நடத்தி இருக்கிறார். அதை நினைத்து எல்லா தேவ பிள்ளைகளும் இருக்கிற இடத்திலே முழங்கால் படியிட முடிந்த பிள்ளைகள் முழங்கால் படியிட்டு, எழும்பி நிற்க முடிந்த பிள்ளைகள் எழும்பி நின்ற ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மையே ஒப்பு கொடுத்தவருக்கு நன்றி பலிகளை செலுத்தி நம்மை பாதுகாத்ததை நினைத்து, ஆண்டவர் நம்மை நடத்துவதை நினைத்து, நம்மோடு கூட இருந்ததை நினைத்து, நாம் போகிற வந்த இடங்களிலெல்லாம் அவர் நம்மோடு கூட கடந்து வந்ததை நினைத்து, அவர் நம்மை நடத்தினதை, போஷித்ததை, பாதுகாத்ததை, எத்தனையோ வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வந்த போதிலும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தினாரே, அதை நினைத்து சபையாய் நம்மை பாதுகாத்தாரே, அதை நினைத்து நம்முடைய தேவைகளை சந்தித்தாரே, அதை நினைத்து ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை ஸ்தோத்திரித்து நம்ம எல்லாரும் ஜெபிப்போமா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே அப்பா, ஆண்டவரே உமக்கு கோடி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்தாலும் போதாது ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளா எங்களை இந்த 2022 வருஷத்தின் முதல் மாதம் முழுவதும் சபையாய் நீங்க பாதுகாத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் தந்த வாக்கு தத்தத்தின்படியாய் ஆண்டவரே பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. ஆமே, நீ போகிற இடத்திலெல்லாம் உன் தேவனாய கர்த்தரோடு இருப்பார் என்று சொல்லி 31 நாள் உம்முடைய பிள்ளைகளாய் எங்களோடு கூட இருந்தீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, யாரும் எங்களோடு கூட இருக்க முடியாத இடத்துல நீர் எங்களோடு கூட இருந்து நடத்துகிற வல்லமையுள்ள தேவனையா. அப்படித்தான் நீங்க எங்க கூட இருந்து நடத்தி வந்திருக்கிறீங்க ஐயா. இந்த மாதத்தில் எத்தனையோ பலவீனங்கள் ஆண்டவரே, எத்தனையோ போராட்டங்களையா, எத்தனையோ சூழ்நிலைகள் உம்முடைய பிள்ளைகளாய் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறது ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவர் எங்களுக்கு நல்ல எபினேசராயிருந்து, ஆண்டவரே எங்களுக்கு நல்ல எல்ரோயா எங்களை காண்கிறவராயிருந்து, ஆண்டவரே தகப்பனே நீர் யெகோவா ராஃபாவாயிருந்து, யெகோவா ஷாலோமாயிருந்து, ஆண்டவரே ஆண்டவர் நீர் எங்களுக்கு யெகோவா நிசியாயிருந்து ஒவ்வொரு நாளும் நடத்தி வந்திருக்கிறீங்களே, அதற்காய் நாங்கள் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, எங்களை விட பலவான்கள், எங்களை விட ஞானவானிகள், எங்களை விட எத்தனையோ மேன்மையானவர்கள் ஐயா இந்த உலகத்திலே ஆண்டவரே அப்பா, இந்த ஆண்டவரே பாதத்தை துவங்கினவர்கள் ஆண்டவரே கடந்து போய் விட்டார்கள் ஐயா. தேவன் எங்களை கிருபையாய் சபையாய் பாதுகாத்து வைத்திருக்கிறீங்களே ஐயா. அதற்காகத்தான் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்திலே நன்றி பலிகளை செலுத்தி ஆண்டவரே புதிய மாதத்தில் நீர் எங்களோடு கூட இருப்பீங்க என்று சொல்லி நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்திலே புதிய மாதத்தை துவங்க நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த ஆன்லைன்ல ஆண்டவரே இந்த ஜெபத்திலே ஆண்டவரே கலந்து கொள்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே, இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் உம்முடைய பிரசன்னத்தினால் கத்த நிரப்புங்க ஆண்டவரே. நீர் தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தேவனாயிருக்கிறபடினால ஆண்டவர்கள் எங்கு இருந்து இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தாலும் என் ஆண்டுடைய பிரசன்னம் ஒவ்வொருவரை நிரப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனைக்கு விரோதமாய் செயல்படுகிற சகல சாத்தானின் சேனைகளையும் அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தினால நாங்கள் நிர்மூலமாக்குறோம் ஐயா. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை நிரப்புவீராக ஆண்டவரே. ஆவியானவர் ஒவ்வொருவரை நிறைத்து ஆண்டவரே புதிய மாதத்திலே ஆண்டவரே தேவ பிள்ளைகளை நடத்தும்படியா நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை பாடி ஆராதிக்க போகிறோம் ஐயா. ஜீவனுள்ள தேவனை ஆண்டவரே அப்பா, 1000 நாவுகளினாலும் பாடி துதித்தாலும் போதாத ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை பாடி துதிக்கிறோம் ஐயா. தேவன் எங்களுக்கு அந்த கிருபையை தாருங்க. இந்த பாடல்களை பாடும்போது உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்புங்க, தேவ பலத்தினால் நிரப்புங்க. பலவிதமான போராட்டத்தோடு, நெருக்கத்தோடு, கண்ணீரோடு, அவமானத்தோடு, நிந்தையோடு ஆண்டவரே, தேவைகளோடு ஆண்டவரே, பல நெருக்கங்களோடு ஆண்டவரே, பல சூழ்நிலைகளோடு, பல எண்ணங்களோடு, பல ஏக்கங்களோடு ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு
ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க ஆண்டவரே. ஏனென்று சொன்னால் நீர் பேசுகிற தெய்வம் ஆண்டவரே. நீர் காண்கிற எல்ரோயி அப்பா ஆண்டவர், ஒவ்வொருவரையும் அறிகிற தேவன் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க ஐயா, ஒவ்வொருவரோடும் இடைபடுங்க ஐயா. பாடல்களை பாடும்போது அபிஷேகத்தினால் கர்த்தர் நிரப்புங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பாடலின் வரிகளையும் உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து பாட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவர் உம்முடைய நாமத்தை மாத்திரம் நீங்க மகிமைப்படுத்துங்கப்பா. ஆராதனை முழுவதையும் நீங்க பொறுப்பிடுங்க, செய்தி பதியை நீங்க பொறுப்பிடுங்க ஆண்டவரே. புதிய மாதத்துக்கான வாக்குத்தத்தத்தையும் தந்து கர்த்தரங்களை இன்னும் நடத்தும்படியா உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எல்லா துதியும் கனவும் மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் மீட்பெருமாம் இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. மறுபடியும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் எல்லாரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நம்ம எல்லாரும் ஆண்டுடைய சமூகத்திலே நம்ம பாடல்களை பாடி நம்ம கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். சங்கீதக்காரன் 121வது சங்கீதத்தின் 4வது வசனத்திலிருந்து சொல்லுகிறான், இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளாய நம்மை 31 நாளும் நீ போகிற இடத்திலெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் தந்த தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்திருக்கிறார். உறங்காமல் தூங்காமல் இரவும் பகலும் அவர் நம்மை நினைத்து கொண்டிருக்கிறபடினால், அவர் நம்மை மறவாமல் நினைக்கிறபடினால் தான் தேவ பிள்ளைகளாய நம்ம ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்திருக்கிறோம். அல்லேலூயா. அவர் நமக்கு நல்ல எபினேசராய் இருந்து இதுவரை நடத்தி இருக்கிறார். அவர் நம்மை காண்கிற எல்ரோயா இருந்திருக்கிறார். பலவீன நேரங்களில் அவர் நமக்கு பலன் தந்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நம்மை குணமாக்கி இருக்கிறார். எத்தனையோ பலவீனங்கள் இந்த நாட்களிலே சபையில் நம்ம அநேக பிள்ளைகளுக்கு கூட பலவீனங்கள் வந்தது, ஆனாலும் கர்த்தர் சுகம் தந்து நடத்தி இருக்கிறார். தடைகளை அவர் உடைத்திருக்கிறார். சோர்ந்து போன அநேக நேரங்களிலே அவருடைய வார்த்தையை தந்து கர்த்தர் நம்மை நடத்தி இருக்கிறார். எல்லாவற்றையும் நினைத்து மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்லுவேன். எல்லாருக்கும் தெரிந்த பாடலை உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த ஒவ்வொரு வார்த்தைகளை நினைத்து ஆண்டவரை பாடி நன்றி ஐயா நன்றி ஐயா என்று சொல்லி பாடி நாம் எல்லாரும் தேவ பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரை நாம் துதித்து பாடி ஆராதிப்போம். ஹalleluya. Thank you Jesus. Amen. உண்மையாய் எல்லா தேவ பிள்ளைகளும் சாகத்தோடு ஆண்டவரை பாடி துதிப்போமா? மறக்கவில்லை, அதை நினைத்து பாடுவோமா? நன்றி சொல்வே, இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. எல்லாரும் சொல்லுவோமா? உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுவோமா? கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, எல்லாரும் சொல்லுவோமா? அவர் நம்மை மறவாமல் நினைத்திருக்கிறாரே. நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. எபினேச நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்லாரும் சொல்லுவோமா? நல்ல எபினேசராக இருந்து அவர் நம்மை நடத்தி இருக்கிறாரே. இதுவரை உதவி நீரே. எல்ரோய்
கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். பலவீன நேரங்களில் நேரங்கள் தேவ பிள்ளைகளாய நம்முடைய வாழ்க்கையில வந்த போதிலும் பலன் தந்து நடத்தினார். அதை உணர்ந்து நம்ம பாடுவோமா? சுகமானின் சுகமானின் தழும்புகளால் சுகமானின் என் குடும்ப மருத்துவ நீரே. ஆண்டவரே, எங்களுக்கு ஒவ்வொருவருக்கு நீங்க மருத்துவராயிருந்திருக்கிறீங்கப்பா. உங்களுடைய காயங்களால் உங்களுடைய தழும்புகளால் எங்களை குணமாக்கினீங்களே ஆண்டவரே. மருத்துவ நீரே, நன்றி நன்றி ஐயா. ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மனதார உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. தடைகளை உடைத்தீரையா, கல்லாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, கல்லாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. தேங்க்யூ ஜீசஸ். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளா எங்களை ஆண்டவரே நீர் மறவாமல் நினைத்தீங்களேயா. எத்தனை முறை நன்றி சொன்னாலும் போதாது ஆண்டவரே. நீங்க மாத்திரம் எங்களை மறந்திருந்தால், நீங்க மாத்திரம் எங்களை ஆண்டவரை நினைக்காமல் போயிருந்தால், உம்முடைய பிள்ளைகளாய நாங்கள் இந்த மாதத்தை கடந்து வந்திருக்க முடியாதையா. உம்முடைய கிருபை ஆண்டவர் எங்களோடு கூட இருந்ததே ஆண்டவரே. நீர் எங்களை மறவாமல் நினைத்ததற்காக, இரவும் பகலும் எங்களை நடத்தினதுக்காக நாங்கள்
நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எபினேசர் ஐயா ஆண்டவரே, தகப்பனை எல்ரோயாய் ஒவ்வொரு நாலு நிறங்களை நடத்தினீங்க ஆண்டவரே. அதற்காக நாங்களுமே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவர் நல்ல தேவன். ஒரு நாள் நம்மை அவர் மறந்து போகவில்லை. ஹல்லேலூயா. இரவும் பகலும் உறங்காமலும் தூங்காமலும் அவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். அந்த நல்ல தேவன் நமக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த வருஷத்திலே தந்திருக்கிறாரே. ஹல்லேலூயா. பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகிற இடத்திலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. அருமையான ஒரு பாடலை பக்தன் எழுதியிருக்கிறான். கிருபை நிறைந்தவரே, உன் கரம் எனக்கு ஆதரவே. ஹல்லேலூயா. வருவீர் என் பாதையில், தருவீர் எனக்கு ஆனந்தமே. ஹல்லேலூயா. அருமையான ஒரு பாடல். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய பாதையிலே வருவார். ஹல்லேலூயா. அதனால தான் அவர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். நீ போகிற இடத்திலெல்லாம் நான் வருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர் வருகிறதுனால் என்ன நடக்கும்? அவர் கிருபை நிறைந்தவராய் இருக்கிறதுனால் அவருடைய கரம் நமக்கு ஆதரவாய் இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய பாதையில் அவர் நம்மோடு கூட வருவதனால அவர் நமக்கு கிருபைகளை தந்து அவருடைய கரம் நமக்கு ஆதரவாய் இருந்து நம்மை நடத்தும். ஹல்லேலூயா. நம்முடைய பாதங்கள் இடரும் போது அவர் நம்மை பாதையில நடத்துவார். பாருங்களேன், பக்தன் அருமையாய் பாடுகிறான். சோதனை பெருகும் போது மார்போடு அணைத்திடுமே. ஹல்லேலூயா. என்னை கேட்கிற பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆன்லைனில் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், உங்களுடைய சோதனைகள் நெருக்கங்கள் வரும்போது நீ போகிற இடத்திலெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன் சொன்ன கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால், நீங்க அவருடைய மார்பிலே சாய்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு நாள் நீங்க வெட்கப்பட்டு போகவில்லை. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. கண்ணீரின் பாதையானால் நம்ம கடந்து போற பாதை எது என்று நமக்கு தெரியாது. ஆனால் நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்த அவர் கிருபையாய் அவருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நடத்தும். அருமையான பாடலை உணர்ந்து, கிருபை நிறைந்தவரே, உம் கரம் எனக்கு ஆதரவே என்று சொல்லி உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்தின் இந்த பாடலை பாடி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. எல்லா தேவ பிள்ளைகளும் உணர்ந்து பாடுவோமாக. ஹல்லேலூயா. கண்ணீரின் பாதையிலே கரத்தால் தாங்கிடுமே. கண்ணீரின் பாதையிலே கரத்தால் தாங்கிடுமே. நெருக்கத்தின் நேரத்திலே எனக்காக நீ நின்றிடுமே. நெருக்கத்தின் நேரத்திலே துணையாக நீ நின்றிடுமே. கிருபை நிறைந்தவரே, உம் கரம் எனக்கு ஆதரவே. கிருபை நிறைந்தவரே, உம் கரம் எனக்கு ஆதரவே. வருவீர் என் பாதையில், தருவீர் எனக்கு ஆனந்தமே. வருவீர் என் பாதையில், தருவீர் எனக்கு ஆனந்தமே. கிருபை நிறைந்தவரே, பாதங்கள் இடரும் போது நல்ல பாதையில்
அடைத்திடுமே. கிருபை நிறைந்தவரே, உம் கரமருக்கு ஆதரவே. கிருபை நிறைந்தவரே, உம் கரமருக்கு ஆதரவே. வருவீர் என் பாதையில், வீரனுக்கு ஆனந்தமே. வருவீர் என் பாதையில், தருவீரனுக்கு ஆனந்தமே. கிருபை நிறைந்தவரே. ஆமென். அவர் நல்ல தேவன். என்னை கேட்கிற பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பாதங்கள் இடரும் போது நல்ல பாதையில நம்மை நடத்துகிற தேவன். அல்லேலூயா. நம்மோடு கூட இருப்பேன் என்று வருவீர் என் பாதையில், தருவீர் எனக்கு ஆனந்தமே. அல்லேலூயா. நீ போகிற இடத்திலெல்லாம் நான் உன்னோடு கூட வருவேன் என்று சொன்ன தேவன். நம்ம எந்த பாதையில கடந்து போய் கொண்டிருந்தாலும், ஒருவேளை இந்த ஆராதனை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ எந்த பாதையில நீ கடந்து போய் கொண்டிருந்தாலும் அவர் உன்னோடு கூட வருவார். அல்லேலூயா. அவர் கிருபை நிறைந்தவராய் உன்னோடு கூட வருவார். அவருடைய கரம் உனக்கு ஆதரவாய் இருக்கும். அல்லேலூயா. நீ கண்ணீரின் பாதையில நடந்து கொண்டிருக்கிறாயா, அவர் உன்னை கரத்தால தாங்குவார். அல்லேலூயா. நெருக்கத்தில் நீ கடந்து போய் கொண்டிருக்கிறாயா, அவர் உனக்கு துணையாக இருப்பார். அல்லேலூயா. பாதத்தில் நீ பாதங்கள் நான் எப்படி நான் கடந்து போவேன் பாதையில் நினைக்கிறாயா, அவர் உன்னை நேரான பாதையில நடத்துவார். சோதனைகள் என்ன சோதனை நெருக்கத்தில் நீ போய்கொண்டிருந்தாலும், நீ சாய்வது அவருடைய மார்பாய் இருந்தால் அவர் உன்னை ஜெயமாய் நடத்துவார். ஏனென்று சொன்னால் அவர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. நல்ல தேவன். அவர் ஒரு நாள் நம்மை கைவிட மாட்டார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் எல்லாரும் விசுவாசத்தோடு ஒரு முறை கரங்களை தட்டி, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னுடைய பாதங்கள் இடறினாலும் அவருடைய மார்பிலே நான் சாய்ந்து கொள்வேன், அவர் என்னை நடத்துவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. பாதங்கள் இடரும் போது நல்ல பாதையில் நடத்திடுமே. பாதங்கள் இடரும் போது நல்ல பாதையில் நடத்திடுமே. சோதனை பெருகும் போது உம் மார்போடு அணைத்திடுமே. சோதனை பெருகும் போது உம் மார்போடு அணைத்திடுமே. கிருபை நிறைந்தவரே, உம் கரமனுக்கு ஆதரவே. கிருபை நிறைந்தவரே, உம் கரமனுக்கு ஆதரவே. வருவீர் என் பாதையில், தருவீர் எனக்கு ஆனந்தமே. வருவீர் என் பாதையில், தருவீர் எனக்கு ஆனந்தமே. கிருபை நிறைந்தவரே. ஆண்டவரே, நீ போகிற இடத்துல இருப்பேன் சொன்ன நீங்க எங்க பாதையில் இந்த ஆண்டவரை தகப்பன பிப்ரவரி மாதம் நாங்கள் கடந்து போகிற ஒவ்வொரு பாதையிலும் நீங்க எங்க கூட வருவீங்க ஆண்டவரே. நீங்க எங்க கூட வந்தால் போதும் ஆண்டவரே, நாங்கள் எல்லா பாதைகளையும் தாண்டி கடந்து செல்லுவோம் ஆண்டவரே. புதிய மாதத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு புதிய கிருபைகளை தந்து ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்தி ஆண்டவரே, எங்களோடு கூட இருக்கிற உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கிறவர்களாக ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய மார்பிலே சாய்ந்து எங்கள் பயணத்தை நாங்கள் செய்ய என் ஆண்டவர் எங்களை ஆண்டவரே புதிய கிருபையை தந்து புதிய மாதத்தில் எங்களை நடத்த போறீங்க ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா, வார்த்தையை தந்து ஏமாற்றுவதற்கு நீர் ஒரு மனிதன் அல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, வாக்குத்தத்தத்தை தந்தவர் உண்மை உள்ளவர், அதை நிறைவேற்ற வைராக்கியம் உள்ளவர் ஐயா. எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சபையில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும், அவருடைய தொழிலிலே, அவருடைய வேலைகளிலே ஆண்டவரே, அவருடைய குடும்பத்திலே ஆண்டவருடைய எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே நீங்க கூட இருந்த ஆண்டவரே நீங்க நடத்துவீங்கப்பா. சந்தோஷமாய் நடத்துவீங்க ஆண்டவரே, களிப்பாய் மாற்றுவீங்கப்பா. நீங்க இருக்கிற இடத்துல சமாதானம் உண்டல்லவா ஆண்டவரே. நீங்க எல்லா குடும்பங்களையும், பிள்ளைகளையும், பேச்சுலர்ஸ் எல்லாரையும் ஆண்டவரே
நீங்க நடத்துவீங்கப்பா, பாதுகாத்துக் கொள்வீங்க ஆண்டவரே. அந்த கிருபையை நீங்க புதிய மாதத்திலே தரப்போறீங்க. ஹல்லேலூயா. ஒரு பாடலை கூட, புதிய மாதத்திற்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நடத்தும். ஹல்லேலூயா. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் உற்சாகமாய் கரங்களை தட்டி இந்த பாடலை பாடி நாம் ஒன்று கூட தேவனை ஆராதிப்போமா. ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. ஆமென். எல்லா தேவ பிள்ளைகளும் உற்சாகமாய் ஆண்டவரை பாடி மாதத்தில் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆமென். என்னை நடத்தும். எல்லாரும் உற்சாகமாய் பாடுவோமா. என்னை நிரப்பும், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. ஆமென் ஆண்டவரே. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய மாதத்தில் என்னை நடத்தும். ஆமென் ஆண்டவரே. எங்களை நடத்துங்கப்பா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அப்படி நடத்துங்க ஆண்டவரே. மாதத்தில் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆரம்பம் அற்பமானாலும், எல்லாரும் பாடுவோமா, அவர் நம்ம கூட இருக்கிறதுனால ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஹல்லேலூயா. Thank you Jesus. சம்பூர்ணமா குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா குறைவுகள் நிறைவாகட்டும், வறட்சி செழிப்பாகட்டும். உண்மையா எல்லா வறட்சியும் செழிப்பாய் மாறும். புது கிருபை தாரும் தேவா. சபையில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புங்க புதிய கிருபையினாலே. ஆமென். கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய மாதத்தில் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். Glory. Thank you Jesus. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படி இந்த புதிய மாதத்தில் நீங்க நடத்துங்க ஆண்டவரே. என்னை நிரப்போ, வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா. சுவாசத்தோடு பாடுவோமா. வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா, கண்ணீருக்கு பதிலாக, எந்த கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும் தேவா. ஆண்டவரே, நீங்க எங்க கூட இருந்து களிப்பை தாங்க வைப்பா தேவா. கிருபை தாரும் தேவா. ஆமென். புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. மாதத்தில் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய மாதத்தில் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். சவால்கள் சந்தித்திட, உலகத்தில் ஜெயம் எடுக்க, நீங்க எங்க கூட இருக்கும்போது நாங்க ஜெயம் எடுப்போம் ஆண்டவரே. உலகத்தில் ஜெயம் எடுக்க, உறவுகள் சீர்பொருந்த, குடும்ப உறவுகள் சீர்பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட. ஆமென். சமாதானம் நான் பெற்றிட, புது கிருபை தாரும் தேவா. ஆமென் ஆண்டவரே. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் புதிய கிருபையினால் நிரப்புங்க ஆண்டவரே. இந்த பிப்ரவரி மாதத்துக்கு சபையில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் புதிய கிருபையினால் நிரப்புங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென். புதிய மாதத்தில் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய மாதத்தில் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. ஆமென். ஒரு முறை கூட சொல்லுமா. தாரும் தேவா, புது பலனை
ஜீசஸ் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பாதத்திலே ஆண்டவரே புதிய மாதத்தை துவங்க நாங்கள் வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை கர்த்தர் புதிய கிருபையினால் நிறைத்து நீங்க நடத்த போறீங்க ஆண்டவரே. எங்க கூட இருந்து நீங்க நடத்த போறீங்க யா. சபையா எங்கள் ஒவ்வொருவரை நடத்த போறீங்க. எல்லா தேவ பிள்ளைகள் விசுவாசத்தோடு ஒரு முறை கரங்களை தட்டி, என் ஆண்டவர் எனக்கு புதிய கிருபையை தந்து என்னோடு கூட இருந்து என்னை நடத்த போகிறார், என் குடும்பத்தை நடத்த போகிறார், என் சபையை நடத்த போகிறார், என்னுடைய தொழிலை நடத்த போகிறார், என்னுடைய வேலையை நடத்த போகிறார், என்னுடைய எல்லா காரியத்தை அவர் நடத்த போகிறார். எனக்கு முன் சென்று அவர் நடத்த போகிறார். எனது வலது பக்கத்தில் அவர் நிழலாயிருந்து நடத்த போகிறார். எனக்குள்ளே இருந்தவர் நடத்த போகிறார். ஹல்லேலூயா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை நீங்கள் அபிஷேகித்து நடத்துங்க ஆண்டவரே. எங்கள் சபையில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே தேவ ஆவியினால் அபிஷேகித்து ஆண்டவரே நீங்க நடத்தும்படியாய் ரிபாலாபா ஷந்துரபா ரிபனஹம்துரியானப ஷகனாதினபோ ரிபலபொட்டரிபிலதலரப ஷந்தல் பௌடிபிக்கபார துரிபிலபொட்டரிபிக்கபாரவலமா நீங்க அபிஷேகித்து ஆவியானவர் நடத்த போறீங்கப்பா. எங்கள் சபையில் எல்லாரும் நீங்க அப்படி நடத்த போறீங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் விசுவாசத்தோடு உம்முடைய பாதத்தில் நாங்கள் புதிய மாதத்தை துவங்குறோம் ஐயா. நீங்கள் அப்படி நடத்த போறதுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு நேரம் பாடி உம்மை ஆராதிக்க கிருபை தந்தீங்களே, நாங்கள் உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே கர்த்தாவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்தப்பா, எங்களை நடத்த போறீங்கப்பா. நீ போகிற இடத்துல எல்லாம் நான் உன்னோடு இருப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க ஐயா. நீங்க எங்க கூட இருக்கிறபடினால் நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. அந்த நம்பிக்கையோடு நாங்கள் பயணம் செய்கிறோம் ஐயா. புதிய மாதம் எல்லா தேவ பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமா இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. போராட்டங்களோடு, நெருக்கங்களோடு, சோதனைகளோடு, கண்ணீரோடு, அவமானங்களோடு, நிந்தைகளோடு, பலவிதமான சூழ்நிலைகளோடு, ஏமாற்றங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு தேவ சமூகத்திலே ஆண்டவர் இந்த நேரத்திலே புதிய மாதத்திலாவது என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகாதா என்று சொல்லி ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இறங்கி கிரியை செய்ய போறீங்க பாப்பா. நாங்கள் அதை விசுவாசத்தினால் சுதந்திரிக்கிறோம் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அதை விசுவாசத்தினால் எங்கள் சபையின் பிள்ளைகளுக்கு நாங்கள் அதை சுதந்திரமாக்குறோம் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் சுதந்திரமாக்குறோம் ஆண்டவரே. இது அப்படி நடத்த போறதுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தத்தையும் தந்து கர்த்தரை இன்னும் கரம் பிடித்து எங்களோடு கூட நடத்த போறதுக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. எல்லா துதியும் கனவும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு மூலம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தத்தை ஜான் அவர்கள் கொடுப்பாங்க. எல்லா தேவ பிள்ளைகளும் விசுவாசத்தோடு வார்த்தையை கேட்டு ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் தலைகளை தாழ்த்தி பரிசுத்தமுள்ள தேவனை, நம்ம நேசிக்கிற அந்த தேவனை, நம்மை ஆதரிக்கிற அந்த தேவனை, நம்ம நடத்துகிற அந்த தேவனை, நம்ம சுமக்கிற அந்த தேவனை ஒரு விஷயம் நம்ம இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவரோட நோக்கி பார்க்கணும். நம்மோடு பேசத்தக்கதாக வாக்குத்தத்தத்தை தந்து நம்ம கரம் பிடித்து நடத்தத்தக்கதாக இந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணியை போல பாதுகாத்து நம் செல்லும் இடமெல்லாம் நம்மோடு கூட நடத்தின தேவன் இன்னும் அவருடைய வருகை மட்டும் நம்மை நடத்தத்தக்கதாக அவர் நம்மோடு கூட இருக்கும்படியாக தேவன் நம்மோடு இடைபடும்படியாக ஒரு நிமிஷம் அவர் நோக்கி பார்த்து, தகப்பனே ஐயா எங்களோடு இடைப்பட வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே, அப்பா எங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்பட்ட ஆண்டவரே, எங்கள் இருதயத்தோடு ஆண்டவரே நீங்க பேச வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பேசுகிறது நானாயிராமல் தகப்பனே உடைய ஆவியானவர் ஆண்டவரே உடைய பலத்தினால் ஆண்டவரே நீர் பேச வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா கர்த்தாவே உடைய வாக்குத்தத்தத்தை கேட்டு ஆண்டவரே அதன்படி நாங்கள் நடக்க கர்த்தாவே, அதன்படி கர்த்தாவே உமக்காய் காத்திருக்க தகப்பனே நீங்க கிருபை பாராட்ட வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் யாவுடைய சமூகத்தில் பிரதியாக இருப்பதாக ஆண்டவரே முற்றிலுமாய் என்னை ஆட்கொண்டு ஆண்டவரே நீர் வெளிப்பட வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். எந்த விதத்திலும் ஆண்டவரே சுயத்தினால் ஒரு வார்த்தையின் நாவில் வந்து விடாதபடி பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே என்னையும் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு பிள்ளைகளையும் ஐயா நீங்க பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி. உடைய ஆளுகைக்கும் உடைய வார்த்தைக்கும் உடைய வல்லமைக்கும் ஆண்டவரே என்னையும் ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்க ஒரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கர்த்தர் நல்லவர். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மை இப்போ தான் 2022 தொடங்கின மாதிரி இருக்குது. ஒரு மாதம் அப்படியே கழிந்து போயிடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம வாக்கு தத்தத்தை கொடுத்தது போல் நம்ம போகும் இடமெல்லாம் பயப்படாமல், திகையாமல், கலங்காமல் இருக்கும்படியாக தேவன் நம்மோடு கூட இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மாதமும் கர்த்தர் நமக்காக கொடுத்த ஒரு வாக்கு தத்தம். அவனுடைய சமூகத்தில் நான் காத்திருந்து ஜெபித்த போது நம்மளோட தாமஸ்கிட்ட சொன்னேன். தாமஸ் பிரதர் 2 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டாங்க. அப்போ கூட சொன்னேன், எனக்கு இன்னும் வரைக்கும் ஆண்டவருடைய வார்த்தை கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஆனால் நேற்று விடிய காலம் ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். கர்த்தர் சபைக்கு கொடுத்த வாக்கு தத்தம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனம். ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனம் வாசிங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இது நம்ம முன்னாடியே இந்த வாக்குத்தத்தத்தை ஒருவேளை நம்ம கேட்டிருக்கலாம், தெரியாது. ஆனால் கர்த்தர் விசேஷமாக என்னோடு இந்த வார்த்தையை கொண்டு பேசினார். அதில் இங்கிலீஷில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பட் தோஸ் ஹூ வெயிட் ஃபார் த லார்ட், அந்த ப்ராக்கெட்டில் என்னென்னா, ஹூ எக்ஸ்பெக்ட், லுக் ஃபார் அண்ட் ஹோப் இன் ஹிம். அவரை எக்ஸ்பெக்ட் பண்ணி அவரையே நோக்கி பார்த்து அவரிடத்தில் நம்பிக்கையாக இருந்து அவருக்காக வெயிட் பண்ணுற மனுஷன் என்ன சொல்லியிருக்குதுன்னா, வில் கெயின் நியூ ஸ்ட்ரென்த் அண்ட் ரினியூ தேர் பவர். They will lift up their wings and rise up as close to God like the eagles rising towards the sun. They will run and not become weary. They will walk and not grow tired. அழகாக சொல்லியிருக்குது இந்த வாக்குத்தத்தம். இதில் நம்ம இதை பார்க்க வேண்டியது, அந்த ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்குது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, அதுக்கப்புறம் ஒன்றுனா ஆண்டவர் சொல்கிறார், 4 காரியங்களை சொல்கிறாரு. நான் அதை உங்களுக்கு சொல்ல போயிடுச்சுன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். அடுத்து, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். அடுத்து, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ ஓடினாலும் இளைப்படையார்கள். அடுத்து, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ நடந்தாலும் சோர்வு அடையார்கள். அப்போ இதில் ஒரு காமன் இது என்ன, ஆண்டவருக்கு காத்திருக்கணும். அந்த காத்திருந்தால் தான் அந்த மற்ற ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்குது. இப்போ இதில் நான் விசேஷமாக தியானித்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு சொன்ன சில காரியம், இதில் ஒரு 4 காரியத்தை ஆண்டவர் கிளியராக சொல்கிறாரு. என்னென்னா, காத்திருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி காத்திருப்போம் சொல்லுங்கள்? ஆண்டவர் சமூகத்தில் எப்படி காத்திருப்போம்? ஒன்று ப்ரேயரில் காத்திருப்போம். எப்படி காத்திருப்போம்? எப்படி நம்ம ஃபிசிக்கலாக எப்படி இருப்போம் அந்த டைமில்? ஒன்று முழங்கால் படிக்கிட்டு காத்திருப்போம் இல்லையா? இல்லைன்னா ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருந்து காத்திருப்போம். இல்லைன்னா நின்று கூட துதித்து தெய்வத்தை நம்ம காத்திருப்போம். ஸோ ஒன்று காத்திருக்கிறதுக்கு ஒன்று என்னென்னா, ஒன்று உட்காந்துருப்போம், இல்லைன்னா முழங்கால் படிக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா ஆண்டவருடைய சமூகத்தில் நின்றுட்டுருப்போம். சரியா? ரெண்டாவது என்ன சொல்கிறாரு, கழுகளை போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்களாம். என்னது? பறக்கிறது சொல்கிறாரு இல்லையா? செட்டுகளை எடுத்து எழும்புறது, பறக்கிறது. அடுத்து என்ன சொல்கிறாரு, ஓடினாலும் இளைப்படையார்கள். ஸோ உட்கார்ந்துருக்கிறத பார்த்தோம், பறக்கிறத பார்த்தோம், ஓடுறத பார்த்தோம். அடுத்து என்ன சொல்கிறாரு, நடந்தாலும் நடக்கிறதையும் பார்க்குறோம். ஒன்றே இதில் சொல்லப்படலை. என்ன சொல்லப்படலை சொல்லுங்கள்? உட்காந்துருக்கிறது பார்த்தாச்சு, பறக்கிறது பார்த்தாச்சு, நிற்கிறது சொன்ன ஆண்டவர் சமூகத்தில் நிற்கலாம், முழங்கால் படிக்கலாம், எல்லாம் உட்காரலாம் இல்லையா? ஓடுறதை பார்த்தாச்சு, நடக்கிறத பார்த்தாச்சு. என்ன சொல்லப்படலை? தூங்குறத அழகாக சொல்கிறாரு. தூங்குறது சொல்லப்படலை. ஏன்னா இங்கே தான் நம்ம விழித்திருந்து ஜெபிங்கள்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். நம்ம எப்போவுமே விழித்திருக்கிறவர்களாக இருக்கணும். அதனால தான் அது சொல்லப்படலை. ஏன்னா அந்த 4 காரியங்களும் சேர்ந்து அந்த காரியங்களை ஆண்டவர் சொல்லாமல் இருக்கிறாரு. அதை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, நம்ம என்ன தான் பண்ணாலும் ஆண்டவருடைய வருகை எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது. திருடன் வருகிற விதமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம பண்ண வேண்டியது என்ன, எப்போவுமே விழுத்திருந்து மனசுக்குள்ளே அவரை வச்சு
ஆண்டவர் நம்மளோட கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. அப்படின்னா போகும் இடமெல்லாம் வந்து அவர் நம்மளோட கூட இருக்கான்னு நம்ம அவரை நினச்சிட்டே இருக்கணும், அவரை தூச்சிட்டே இருக்கணும். அவருக்கு நம்மளோட கூட இருக்கிறத வந்து நம்ம நினச்சிட்டே இருக்கணும். தூங்கும்போது கூட அவர் நினச்சிட்டே தூங்கியாச்சுன்னா அவர் நம்ம கூட இருக்கிறார். ஆனால் தூங்காமல் விழித்திருந்து நம்ம வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு அந்த காத்திருக்கிறது தான் ஆண்டவர் சொல்கிறார். நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்கிற காரியம், ஆண்டவர் வந்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது ஒரு கண்டிஷன் வைக்காமல் விட மாட்டார், ஒரு நிபந்தனை வைக்காமல் விட மாட்டார். அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இதை பண்ணுப்பா, நான் உனக்கு இதெல்லாம் பண்ணுறேன், நீ நான் சொல்கிற மாதிரி கேளு, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது நான் உன்னை நடத்துவேன். நமக்கு இந்த வாக்குத்தத்தம், இந்த வருஷ வாக்குத்தத்தமும் அப்படி தான். பலங்கொண்டு திடமனதாக இரு, நான் சொல்கிற மாதிரி கேளு, அப்போ நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கண்டிஷன், அந்த ஒரு கண்டிஷன் தான் இருக்குது, அதுக்கப்புறம் தான் ஆசீர்வாதம் தான் வருது. இப்போ நம்ம அந்த காத்திருக்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அந்த கண்டிஷனை பற்றி தான் நான் இன்றைக்கி மெயினாக சொல்லப்பட வேண்டியது. ஆசீர்வாதத்தை பற்றி சொல்ல வேண்டியது தேவையில்லை. வேதம் சொல்கிறது, முதலாவது என்னுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் பேர்கள் மற்றவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்படும். அந்த தேடுங்கள் என்று இருக்கிறதில்ல, அதுதான் முக்கியம். அவருடைய ராஜ்யத்தை தேடுறது தான் முக்கியம். அதே போல் இந்த வாக்குத்தத்தத்தில் நமக்கு முக்கியமான காரியம் என்னென்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். மீது எல்லாம் கழுகளை போட்டு சட்டியை எடுத்து எழும்புகிறது, பலன் கொள்ளுகிறது, ஓடுகிறது, நடக்கிறது எல்லாமே வந்து தானாக நடக்கும். ஸோ நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது கர்த்தருக்கு காத்திருக்கிறதுலனா என்னன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி அதை தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி உங்களுக்கு ஆண்டவர் என்னோட பேசின காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதிலேருந்து நமக்கு அந்த ஆசீர்வாதங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ காத்திருக்குதுன்னு சொன்னால் அர்த்தம் என்ன? ஒரு வெயிட்டிங் ரூம் இல்லையா? யூ ஹேவ் டு வெயிட் இன் த வெயிட்டிங் ரூம் இல்லையா? ஆண்டவருக்காக ஒரு நேரம் ஒதுக்கி அதுக்காக வேண்டிய நம்ம காத்திருக்கணும். காத்திருக்கும் போது யூஸ்வலாக என்ன நடக்கும்? யூஸ்வலாக நம்ம எதுக்காக வேண்டி காத்திருக்கும் போது என்ன நடக்கும்? எப்போவுமே அதை பற்றியே யோசிச்சுட்டே இருப்போம். நடக்காதா, வராதா? இல்லை சப்போஸ் நம்ம இப்போது எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்துச்சுன்னா, ஒரு ட்ரெயினுக்கு காத்திருக்கோம், இல்லைன்னா பஸ்ஸுக்கு காத்திருக்கோம், இல்லைன்னா ஃப்ளைட்டுக்கு தான் காத்திருக்கணும் வைங்களேன். ட்ரெயின் வந்துடாதா? இப்போ வந்துடாது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் கிடையாத பார்ப்போம், எவ்வளோ ஆச்சு, நேரம் ஆச்சுன்னு. ஏன்? டைம் ஓடவே கூடாது, ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகிடும். அந்த டைமில் தான் டைம் வந்து நமக்கு ஒரு நிமிஷம் வந்து ஒரு நாள் போல் தோணும் இல்லையா? ஸ்டாண்ட் ஸ்டில், அப்படியே வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகிடும். இப்போ சப்போஸ் நம்ம வந்து ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்கணும் வைங்களேன், இன்டர்வியூக்கு காத்திருக்கணும், நம்மளை கூப்பிடணும், எப்படா வரும் படப்படன்னு சொல்லிட்டு உள்ளே அடிக்கும் இல்லையா? இல்லை ஒரு டாக்டருக்காக வேண்டி ஒரு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும் வைங்களேன், எப்படா என் டர்ன் வரும், இவர் என்ன சொல்ல போகிறாரோ, எனக்குள்ளே என்ன இருக்குதோ, என்ன நோய் இருக்குதோ, என்ன இருக்குதோ இல்லையா? ஒரு ஆதங்கம் நமக்குள்ள வரும். இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. அப்போ ஆண்டவர் வந்து இப்போ நிறைய காரியங்களை வந்து நம்ம காத்திருந்து தான் வந்து பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன, எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வேணும். இன்ஸ்டன்ட். இப்போ நம்ம ஜெபிக்கிறோமா, நாளைக்கு பதில் கிடைக்கணும் இல்லையா? இன்றைக்கி ஜெபிச்சிட்டோன்னா நாளைக்கு வந்து நமக்கு வந்து இது கிடைக்கணும். நான் ஆஃபீஸில் பிரச்சனை இருக்குது, இன்றைக்கி ஜெபிச்சிட்டேன், நாளைக்கு போகும்போது எனக்கு ஆஃபீஸில் வந்து பிரச்சனை மாறணும். அதான் ஆண்டவர் சொல்லலை. ஏற்ற நேரத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து ஆண்டவர் செய்கிறவராய் இருக்கிறார். இப்போ நான் உங்களுக்கு இதில் வந்து பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. சப்போஸ் இப்போ நம்ம சபையில் வந்து நிறைய பேருடைய பிள்ளைங்க வந்து வெளியே படிக்கிறாங்க, ஃபேமிலிஸ் இங்கே இருக்கிறாங்க இல்லையா? அவங்க பிள்ளைங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் கழித்து அவங்களை பார்க்க வர்றாங்கன்னா அவங்க அவளோட காமிச்சிருப்பாங்க, காத்திருப்பாங்க இல்லையா? ஐயோ என் பையன் வந்து அது சாப்பிடல, இது சாப்பிடல, இந்த 6 மாதம் இது பண்ணியிருப்பான். அநேக ப்ரிப்பரேஷன்ஸ் நடக்கும் இல்லையா? நடக்கும். நம்ம வந்து இப்போ வந்து அந்த பையன் வர்றதுக்காக வேண்டி காத்திருக்கிறோம், ஆனால் அதுக்காக வேண்டிய ஆயத்தம் பண்ணுறவங்க இருக்கிறோம். யாருக்கு? நம்முடைய பையனை சந்திக்க, இல்லை நம்முடைய பொண்ணை சந்திக்க, வெளியிருந்து வர்றவங்களை சந்திக்க அநேக ஆயத்தம் பண்ண ஆண்டவர் அதான் சொல்கிறாரு. ஆண்டவர் சந்திக்க வரும்போது அநேக ஆயத்தங்களை நம்ம பண்ணணுமா? அந்த காத்திருக்கிறது என்னென்னா, அவர் நம்மை சந்திக்க வருகிற தேவனுக்காக. யார்? சர்வ வல்லமை உள்ள தேவன், உலகத்தை படைத்து ஆளுகிற தேவன் நம்மை சந்திக்க வரும்போது நம்ம வந்து அநேக ஆயத்தங்களை பண்ணுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நம்ம நெகட்டிவாக உங்களுக்கு சொல்லியாச்சுன்னா, உங்களுக்கு நம்ம இலங்கை பிரபாகரன், விடுதலை புலி பிரபாகரன் ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியும். அவரை இப்போ கொண்டுட்டாங்க. பட் அவர் ராஜீவ்காந்தி கொன்னதுக்கு மெயின் காரணம் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, அவர் வந்து ராஜீவ்காந்தியை சந்திக்க வந்திருந்தாராம். ஒரு நாள் ஃபுல்லாக காத்திருந்துருக்கிறார், டைமுக்கு முன்னாலே வந்துட்டார்.
காலையில் 9 மணிக்கு மீட் பண்ண வேண்டியதுக்கு காலையில் 7 மணிக்கே போய் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் 9 மணிக்கு பார்க்கல, மத்தியானம் பார்க்கல, சாயங்காலம் பார்க்கல, நெக்ஸ்ட் டேன்னு சொல்லிட்டு போயிட்டார். நெக்ஸ்ட் டேயும் போய் வெயிட் பண்ணியிருந்தார். இவர் வெயிட் பண்ணிட்டே இருந்தார். அவர் இவரை பார்க்குறதுக்கு இன்னும் டிலே ஆனதுனால கோபத்தில் போயிட்டார். என்ன ஆச்சுது? அந்த கோபத்தில் தான் இவனை எப்படியா தீர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டு இது பண்ணிட்டாங்க. இது மனுஷர்கள் மத்தியில் நடக்கிற காரியம். நமக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கணும்னு சொல்கிறாரு. எதுவுமே நம்ம நினச்ச மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம விட்டு கொடுக்க சொல்கிறாரு. ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும், எப்போ எதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு தெரியும். அதனால் நம்ம அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து காத்திருக்கிறதுக்காக வேண்டி தான் ஆண்டவர் நம்மளோடு பேசுகிறார். இப்போ நம்ம அநேக விஷயங்களுக்காக காத்திருப்போம். ஃபஸ்ட்டு காத்திருக்கிறது நம்ம என்ன காத்திருப்போம் சொல்லுங்கள்? புரியல. நம்ம சின்சியராக பேசுவோம். ஃபஸ்ட்டு ஆண்டோடைய சமூகத்தில் போய் காத்திருக்கணும்னா எதுக்கு காத்திருப்போம்? ஆசீர்வாதத்துக்கு தானே காத்திருப்போம். சின்சியராக பேசுங்க. ஆசீர்வாதத்துக்கு தான் நம்ம காத்திருப்போம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? இப்போ ஆசீர்வாதம்னா என்ன? பணம், பொருள் இல்லையா? சொத்து, சம்பத்து எல்லாமே பணம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? வாசிங்க, எடுத்து வாசிங்க. 1 தீமோத்தேயு 6:10 வாசிங்க. 1 தீமோத்தேயு 6:10. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. போதும். இப்போ பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. நான் அதான் சொல்கிறேன், நம்ம காத்திருக்கிறது என்னென்னா அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறுத்திருக்கணுமே தவிர ஆசீர்வாதத்துக்காக வேண்டி தயவு செய்து காத்திருக்காதீங்க. ஏன்னா அது ஒரு ஆசையில் தான் நம்ம போய் காத்திருக்கிறோம். நமக்கு அநேக தேவைகள் உண்டு. ஆனால் அதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். நம்முடைய இருதயத்தில் தோன்றதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும். சந்திப்பாரா மாட்டாரா? அவரை சந்திக்க காத்திருங்க. அப்போ இந்த தீமைக்கு வேறாக இருக்கிறது நமக்கு இல்லாமல் நமக்கு எது நன்மை? அதான் ஆண்டவர், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். இல்லைன்னா அவர் கேட்குறது ஒருவேளை கொடுக்கலாமா இருக்கும். இப்போ எசேக்கியேல் ராஜா 15 வருஷங்களை கூட்டி கேட்டார், 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தார். நடந்தது என்ன? அதுக்கப்புறம் தீமையானது. மனாசே பிறந்து அந்த கோத்திரத்தை அழிக்க வேண்டிய ஒரு சங்கடத்துக்குள்ளே ஆள்படுத்திட்டார். அதே மாதிரி நம்ம கேட்குறத ஆண்டவர் கொடுத்தாச்சுன்னா அது நன்மையாக விளையுமா தீமையாக விளையும்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால் தயவு செய்து காத்திருக்கிறவங்க உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக வேண்டி காத்திருக்கிறதாங்க அவருடைய சுத்தம் நிறைவேற காத்துருங்க. நம்முடைய பிரச்சனைகள்லாம் அவருக்கு தெரியும். சமூகத்தில் கொண்டு போங்க, காத்துருங்க. ஆண்டவர் வாய்க்கு செய்வார். இன்னொன்று, ஃபஸ்ட்டு ஆசீர்வாதத்துக்கிறத காத்திருக்கிறத பார்த்தோம். இன்னொன்று, நம்ம சில நேரம் மனுஷர்களுடைய தயவு கிடைக்கிறதுக்காக ஆண்டவரே இவங்களோட பேசுங்க, இவங்க மேனேஜரோட பேசுங்க, இல்லை என் முதலாளியோட பேசுங்க, இல்லை இந்த ஆளோட பேசுங்க, அந்த ஆளோட பேசுங்க, எனக்கு இந்த ரெக்கமெண்டேஷன் அந்த மாதிரி காத்திருக்கிறதுக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் வேதம் ரொம்ப கிளியராக சொல்லுது, ரொம்ப கிளியராக சொல்லுது, மனுஷனை நம்புவதை பார்க்கலாம் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கலாம் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். ஏன்னா இவர் மனுஷர்களை மட்டுமல்ல, பிரபுக்களை மட்டுமல்ல, ராஜாக்களை மட்டும் சர்வ உலகத்தையும் ஆண்டு படைக்கிற தேவன். அந்த கர்த்தருக்கு தான் நம்ம காத்திருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். இப்போ ஆசீர்வாதத்திற்கு காத்திருக்கிறத பார்ப்போம். மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது, அவங்களுக்கு காத்திருக்கக்கூடாது, அவங்களுடைய தயவு கிடைக்கிறது அதுக்கு காத்திருக்கக்கூடாது என்று பார்த்தோம். மூன்றாவது நம்ம பார்க்க போகிறது கர்த்தருக்கு காத்திருக்கிற ஜனங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற ஜனங்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது எதில் எழுதப்பட்டிருக்குது? ஏசாயாவில் எழுதப்பட்டிருக்கு. எப்படி தானே? ஏசாயாவில் 40வது அதிகாரத்தில் 31 இது எழுத. ஏசாயா யார்? ஒரு பெரிய தீர்க்கதரிசின்னு சொல்லுவோம் இல்லையா? நல்லா கவனிங்க. இந்த ஏசாயா தான் ஆண்டவருடைய பிறப்பையும் முன்கூட்டி எழுதியிருக்கிறாரு, அவருடைய பாடுகளையும் முன்கூட்டி எழுதியிருக்கிறாரு, அவருடைய வரியையும் முன்கூட்டி எழுதியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே தீர்க்கதரிசியான ஏசாயா தான் இந்த வசனத்தை எழுதி வச்சிருக்கார். பலிக்குமா பலிக்காதா? நிறைவேறுமா நிறைவேறாதா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் இணைந்து கழுகுகளைப் போல செட்டுகளை எடுத்து எழும்புவார்கள், ஓடினாலும் இடைப்படகள் நடந்தாலும் சொல்வார். ஏன்னா அவர் சொன்னபடி ஆண்டவர் பிறந்தார், அவர் சொன்னபடி சிலுவையில் அடிக்கப்பட்டாருங்க. 53வது பேசி 53 வாசித்தீங்கன்னா அவருடைய பாடுகள்லாம் எழுதப்பட்டார். அதே மாதிரி தான் ஆண்டவர் அடிக்கப்பட்டார். அதே ஏசாயா தான் இதையும் எழுதி வச்சிருக்கிறாரு. அதில் இன்னொரு வசனம் வாசிங்க. ஏசாயா 49வது அதிகாரம் 23வது வசனம். ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாய்கள் உன் கை தாய்களுமாய் இருப்பார்கள். தரையிலே மூங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள்.
நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். ஆண்டவர் நம்ம முன்னாடியே வந்து சபையில் ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர் வந்து பெருமையா சொல்றாரு, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்ளுவாய். எப்போது? ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயகிகள் உன் கைத்தாய்களுமாயிருப்பார்கள். தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அந்த ஆண்டவர் வந்து இந்த ஜனங்களுக்கெல்லாம் கட்டளையிடுவார். நம்மை சேவிக்க, நமக்கு உதவி செய்ய அவர் வந்து கட்டளையிடுவார். தூதர்களுக்கு கட்டளையிடுவார், இவங்களுக்கு கட்டளையிட மாட்டார். கட்டளையிடுவார். அப்போதான் நமக்கு தெரியும் அவர் கர்த்தர், அவருக்கு காத்திருக்கிறவர்கள். அழகா சொல்லுது, நான் கர்த்தர், எனக்கு என்ன பண்ணுறவங்க காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசையா அழகாக கிளியராக எழுதி வச்சிருக்காரு. ரெண்டாவது பார்த்தாச்சுன்னா நம்ம தாவீதை பார்ப்போம். தாவீது யாரு? எவ்வளோ பெரிய ராஜா அவர்! தாவீது வந்து அவ்வளோ பெரிய ராஜா இல்லையா? இன்றைக்கி அவரை போல் ஒரு ராஜா வந்தது கிடையாது. அந்த தாவீதை வந்து என்ன சொல்கிறாரு? சங்கீதம் 84:10 வாசிங்க. 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். அழகா சொல்றாரு பாருங்க. யாரு? அவ்வளவு பெரிய தாவீது, மாளிகையெல்லாம் இருக்குது, எல்லா சம்பத்துகளும் இருக்கு, எல்லாம் இருக்குது. அவர் என்ன சொல்றாரு? இப்போ தாவீதை எங்கேருந்து எடுத்தார் ஆண்டவர்? ஒரு என்னவா இருந்தார் தாவீது? ஒரு ஆடை மேற்கிற ஒரு இடையனா இருந்த தாவீதை ஆண்டவர் எடுத்து ஒரு பெரிய ராஜாவாக்கி இருக்கிறாரு. அவருக்கு எல்லாம் இருக்குது, சொத்து, சம்பத்து, மாளிகை, சேவகர்கள், எல்லாமே இருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு? 1000 நாளை பார்க்கலும் மூத பிரகாரங்கள் சொல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாக இருப்பதை பார்க்கலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுமென்றார். அப்படின்னா அவர் வந்து அனுபவிச்சு சொல்றாரு, என் ஆண்டவருடைய வாசற்படியில் நான் காத்து, இதெல்லாம் நான் அந்த கூடாரங்களில் வாசமாக இருக்கிறது இல்லைன்னா எல்லாமே பின்னால், இதெல்லாவற்றை காட்டிலும் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன்னு சொல்லிட்டு தாவீது ராஜா சொல்றாரு. நீங்களும் நானும் ஏமாத்துறோம் இல்லை? நீங்களும் நானும் ஏமாத்துறோம். அவரே தெரிந்து கொண்டாருன்னா நம்ம ஏன் தெரிந்து கொள்ளக்கூடாது? இதுக்கு மேலே ஆண்டவர் சொல்றாரு, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. நம்ம வந்து ஆண்டவர் வந்து இன்னும் அநேகருக்கு சொல்லணும், என் பிள்ளைங்க எனக்கு காத்திருந்தாங்க, இவங்களுக்கு நான் இதெல்லாம் பண்ணினேன், இதனால இவங்க மேன்மையாக இருக்கிறாங்க, இவங்க வெட்கப்படலை, இவங்களை பார்க்குற ஜனங்கள் என்னிடத்தில் ஓடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து சொல்லுகிற விதமாக நம்ம அவருக்காக வேண்டி தாவீது சொன்னது போல், ஏசையா சொன்னது போல் நம்ம அவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். இப்போ அடுத்து மூணாவது ஒரு நபரை பார்க்க போகிறோம், சாலமோன். சகல ஞானமும் படைத்த சாலமோன். அவர் யார்? தாவீதோட குமாரன் சாலமோன். அவருடைய காலத்தில் வந்து ஒரு ஃபைட்ஸு, ஒரு வார் எல்லாமே ஒன்றும் இருந்தே கிடையாது. சர்வ சம்பத்துகளும் உடைய சாலமோன். அவரே என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். நீதிமொழிகள் 13:12 வாசிங்க. நீதிமொழிகள் 13:12. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அவர் சொல்றாரு, நெடுங்காலமாய் நீ காத்திருந்தா உன்னுடைய இருதயம் இழைந்து போகும், அதுக்கு பின்னால் வரணும். ஆனால் விரும்பினது வரும்போதோ, ஏன் காத்திருந்தா அது கொஞ்ச நாள் ஆகலாம், நிறைய நாள் ஆகலாம். ஆண்டவர் சித்தத்துக்கு கொடுத்து காத்திருக்கும்போது அது ஒரு நாள் வரும். அது எப்போ வரும்? தேவனுடைய சித்தத்தின்படி அந்த நாள், குறிக்கப்பட்ட நாள் ஏதோ அப்போ வரும். அப்படி வரும்போது என்னவா? அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அதுக்கு முன்னால் வந்தாச்சுன்னா நம்ம கேட்டாச்சுன்னா ஆண்டவர் ஒருவேளை வருந்தி கேட்டு ஒருவேளை கொடுத்துருவார். ஆனால் அதோட நோவு வந்துடக்கூடாது. ஆண்டவருக்கு காத்திருக்கணும். அப்போ தான், ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு சபையில் உள்ளவங்க வேறு யாரையும் தேடாதீங்க. அஃப்கோர்ஸ் ஆண்டவர் சொல்லுவார், இந்த மாண்ட போய் பேசு, ஆண்டவர் சொன்னால் நீங்கள் போய் பேசுங்க. இல்லை ஆண்டவர் சொல்லுவார், இந்த வெளியே போ, இல்லை இந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்துக்கு போங்க. ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் உண்மைச்சதுங்கன்னா
அப்படி இல்லாமல் பண்ணால் நம்ம வேற யாரையும் நம்பி வேற யாருக்கும் காத்திருந்து இல்லை வேற யாருடைய தயவுலேயே வாழ்ந்துச்சுன்னா பாவம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். எடுத்து வாசிங்க ஏசாயா 31:1 வாசிங்க. என்ன அடிக்கடி தொடுகிற அந்த வசனம் ஏசாயா 31:1. சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை அழகா சொல்றாரு, சகாயம் அடையும்படி இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்காமல், என்னை நோக்காமல். வாசிங்க. கர்த்தரை தேடாமலும், என்னை தேடாமலும், எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால். இப்போ இங்கே சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு, எகிப்துக்கு போவேன்னா அங்கே எகிப்து வந்து அந்த நேரத்தில் வந்து பெரிய நாடாக, வல்லரசு நாடாக இருந்தது. அங்கே அவருடைய குதிரைகளுடைய பலசாலிகள் இருந்தாங்க, பலசாலிகள் இருந்தாங்க, குதிரைகள் இருந்தாங்க, ரதங்கள் இருந்தது. நம்ம பார்க்குறோம் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்திட்டு வரும்போது எந்த மாதிரிலாம் இருந்துன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஏன்னா அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பவர்ஃபுல் ஆர்மி. வாசிங்க. அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ ஐயோன்றார். இந்த மாதிரி ஆட்களை நம்பிக்கொண்டிருக்கிறவருக்கு ஐயோன்றார். அதுக்கு முன்னால் என்ன சொல்றாரு, சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும், அவரை நோக்கி பார்க்காமலும், கர்த்தரை தேடாமலும், ஆண்டவரை தேடாமல் இருக்கிறவர்களுக்கு மற்ற என்னத்தை தேர்மனாலும் அன்று சொல்றாரு ஐயோன்றார். ஐயோன்னு சொல்லியாச்சுனாலே வந்து அது வந்து ஒரு சாபம், இல்லைன்னா இவங்க வந்து சபிக்கப்பட்ட, இல்லை இவங்களுடைய வாழ்க்கை எங்கே முடிய போதோ தெரியலன்னு சொல்லிட்டு ஆண்டவரே வருத்தப்படுகிற காரியமாக இருக்கிறது. ஆண்டவரை தேடாமல், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்காமல் நம்ம எங்கே போனாலும் அதான் நடக்கும். இப்போ நம்ம இசக்கே ராஜாவை எடுக்கிறோம், இல்லைன்னா தாவீது ராஜா, இவங்க எல்லாம் ராஜாக்களாக இருந்தாலும் இவங்களுக்கும் வந்து அநேக பிரச்சனைகள் வந்தது, நெருக்கங்கள் வந்தது. என்ன பண்ணாங்க, ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்காந்து என்ன பண்ணாங்க, ஆண்டவரை தான் தேடினாங்க. ஆண்டவரை தேடும்போது ஆண்டவர் இவங்களை விடுவிச்சார். இவங்க வேற யாரையும் நோக்கி போகல. யார் யாரெல்லாம் இல்லை சிரியாவின் ராஜாவை நோக்கி போனாங்களோ, இல்லை யோர்தானின் ராஜாவை நோக்கி போனாங்க, இந்த மாதிரி போனவங்களுக்கு அழிவு வந்தது. ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி பார்த்து அவருக்காக காத்திருந்த யாருக்குமே அழிவு வந்ததாக இந்த பைபிளில் சொல்லப்படல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் நான் சொல்கிறேன், நம்ம ஆசீர்வாதத்துக்கு பின்னால் போகாமல் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தா ஆண்டவர் நமக்கு நினைக்கிறதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமான காரியங்களை செய்து நடத்த வல்லவராக இருக்கிறார். இன்னும் இப்போ எதுக்காக வேண்டிய கர்த்தருக்கு காத்திருக்கணும், எதுக்காக வேண்டி காத்திருப்போம்? யூஸ்வலாக நம்ம எதுக்காக வேண்டி காத்திருப்போம்? நம்ம பார்த்தோம், ஆசீர்வாதத்துக்கு வேண்டி காத்திருப்போம், இல்லை மெயினாக ஆசீர்வாதத்துக்காக வேண்டி, இல்லைன்னா நம்ம நடத்துறதுக்காக வேண்டி. யூஸ்வலாக நம்ம இதுக்கு ஆண்டவர் காத்திருங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு அர்த்தம் என்னென்னா, அதுக்கு பின்னணி நான் எனக்கு உணர்த்தப்பட்டது என்னென்னா, லைஃப் இஸ் நாட் ஸ்மூத். வாழ்க்கை ஒழுங்காக நடக்கலை, குறைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, நெருக்கங்கள் இருக்குது, நோய்கள் இருக்குது, பலவீனங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆண்டவர் சொல்கிற ஒரே காரியம், என் சமூகத்தில் வந்து காத்துரு. எதுக்கு? என்னை சந்திக்க. எதுக்கு? இடத்துல ஆலோசனை கேட்க. எதுக்கு? இடத்துல வழி கேட்க. எதுக்கு? நான் உன்னை நடத்தும்படியாக, நான் உன்னோடு கூட இருக்கும்படியாக நீ என் சமூகத்தில் வந்து காத்துருன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். அதான் அந்த சொல்லப்பட்ட நாள் ஆசீர்வாதங்கள் இருக்குல்ல, நல்லா புரிஞ்சுக்குங்க. புதுபலன் அடைந்துன்னு சொல்கிறாரு. அதுக்கு அர்த்தம் என்ன? என்னுடைய பலன் குறைந்து போயிட்டு. ஆண்டவர் நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறார். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிறார். அந்த தேவன் சொல்கிறாரு, எப்போ அவன் பலன் குறைந்து போயிட்டு நீ பலன் படும்படியாக என்னுடைய சமூகத்தில் வந்து உட்கார்ந்துருன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா அந்த புது பலன்ங்கும்போது பலனே இல்லை. இந்த ஆக்சுவலாக நமக்கு வந்து நெருக்கங்கள், சோர்வுகள், பிரச்சனைகள் அந்த மத்தியில் தான் நம்ம நடந்துகிட்ருக்குறோம். அதான் நான் உங்களுக்கு போன வாரம் இதில் சொல்லும்போது போராட்டம் தான். இந்த வாழ்க்கையே வந்து ஒரு போராட்டம். அனுதினமும் நமக்கு போராட்டம் தான். முன்னேறி சொல்கிறதுக்கு பலன் வேணும். அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, என் சமூகத்தில் வந்து காத்துரு, நான் உனக்கு பழைய பலன் அல்ல, புது பலன் தரும். ஆண்டவர் பலன் இருந்தால் எப்படி இருக்குன்னு தெரியுமா? வாசிங்க ஏசாயா 40:28-29 வாசிங்க. ஏசாயா 40 அதே அதிகாரத்தில் வாக்குத்தத்தத்தின் நேரத்தில் 40:28-29 வாசிங்க. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும். அவர் சோர்ந்து போகிற தேவனும் இல்லை, இளைப்படைகிற தேவனும் இல்லை. அடுத்து வாசிங்க. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது,
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கும். நம்ம சோர்ந்து இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஆண்டவர் அறிந்திருக்காரு. அதான் இந்த வாக்குத்தத்தம் இப்படியா வருது. என் சமூகத்தில் வந்து காத்திருப்பான். நீ சோர்ந்து இருக்கிறியா, உனக்கு நான் புது பலன் தரேன். நீ காத்திருந்தால் அவனுக்கு புது பலன் நான் தருவேன். தொடர்ந்து எடுத்து வாசிங்க. எசையா 43:19 வாசிங்க. 43:19. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆண்டவர் ஒருவேளை நம்ம வந்து இன்னைக்கு எந்த சூழ்நிலையில் இருக்கலாம், நல்லா சூழ்ந்து போய் எல்லா வழியும் அடைபட்டது, எல்லாம் வனாந்தரமாக இருக்குது, எல்லாம் வறட்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆண்டவர் புது பலன் கொடுக்குறாரு. அதை வந்து புதிய காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அடுத்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஸோ புது பலனை பார்த்தோம். காத்திருக்கிறவர்கள் சொல்லிட்டு புது பலன் எதனாலன்னு சொல்லிட்டு பார்த்தோம். கழுகுகளை போல செட்டைகளை அடுத்து எழும்புவாயின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ நீ எங்கே இருக்க? இல்லை நான் எங்கே இருக்கேன்? நீங்கள் எங்கே இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கீங்க? எழும்ப முடியாமல் இருக்கீங்க. ஒரு மனுஷன் வந்து நம்ம கொடி கட்டி பறக்கிறான் அப்படின்னா ஹீ இஸ் நோன் இல்லை. இன்னைக்கு அப்படி இல்லை. தாழ்மையில் இருக்கிறோம், கீழே படுத்துருக்குறோம், எழும்புறதுக்கு பலன் இல்லை. அதான் ஆண்டவர் சொல்கிறேன், உனக்கு புது பலன் எனக்காக என் சமூகத்தில் வந்து காத்துறேன், உனக்கு புது பலனை கொடுக்குறேன். உன்னை எழும்பினா அந்த கழுகுகள் அதை பார்த்தாச்சுன்னா இன்னும் அநேக காரியங்கள் பார்க்கலாம். கழுகு என்னன்னு சொல்லிட்டு அன்றைக்கி அதை சொல்ல விரும்பலை. இந்த கழுகுகளை போல் செட்டுகளை எடுத்து வேறு ஏதாவது பறவை எடுத்துருக்கலாம்ல. த மோஸ்ட் பவர்ஃபுல் பேர்ட் கழுகு. அந்த செட்டைகள்னால் அந்த செட்டைகளில் தான் குஞ்சுகள் வச்சு பறக்குமா. அவ்வளவு பவர் உள்ளது. அந்த அதே போல் செட்டைகளை நான் உனக்கு தர்றேன்றார். அந்த அளவுக்கு நான் உனக்கு பவர் தர்றேன், நீ இன்னும் எழும்பி பறப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு புது பலனை ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா நம்மளால் எழும்பி இன்னைக்கு பறக்க முடியல, நம்ம படுத்துருக்குறோம், முடியல, பலன் இல்லை. ஆண்டவர் சொல்கிற எனக்கு காத்திருப்பா, வேறு ஒன்றும் பண்ணாது, கம் அண்ட் மீட் மீ. அதான் அந்த காத்திருக்கிறதுக்கு நான் சொன்னேன். அதை நல்லா கவனிங்க. அநேக ஏற்பாடுகள் பண்ணணும். நான் ஆண்டவர் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. நம்ம உள்ள பாவம் எல்லாம் பண்ணிட்டு நெருக்கத்தில் போயிட்டு ஆண்டவரே காத்திருக்கேன்னு சொல்லிட்டு காத்து ஹி won't கம். ஆண்டவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்முடைய உள்ளம் வந்து பரிசுத்தமாக இருக்கணும். அதான் ஆண்டவர் சிஸ்டர்களுக்கு ஜனங்களுக்கு சொல்லும்போது சொல்கிறாரு, நீங்கள் உங்களை இன்று பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்வன்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த காத்திருக்கிறதுல எப்படி இருக்கணும்னா நம்ம வந்து பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு தப்பு பண்ணால் கூட ஆண்டவருடைய சந்திரம் ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேப்பா. தாவீது கதறினது போல் நம்ம அவருடைய சமூகத்தில் கதறி மன்னிங்க ஆண்டவரே, ரத்தத்தால் கழுவுங்கப்பா, என் வாழ்க்கையில் வாங்கன்னு சொல்லிட்டு குடும்பம் ஆண்டவர் ஒருவர் பாவ கரைகளோடு உட்காந்துச்சுன்னா ஆண்டவர் பாவம் இருக்கிற இடத்துல ஆண்டவர் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணறவர். பாவங்களுக்கு விலகி ஓடி அவருடைய சமூகத்தில் போய் உட்காரும்போது என் மகன் நான் சொன்ன மாதிரி என்னோடய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இந்த மாதிரி என் மகள் எப்படி இருக்கும்போது நான் வந்து பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது என்ன சொல்கிறாரு? ஓடினாலும் இளைப்படையார்கள். இப்போ ஓட பலன் இல்லை. அதான் பவுல் சொல்லும்போது சொல்கிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். ஓட்டத்தை முடிக்கும்படியாக அவருக்கு பலன் கொடுக்குற ஒரு ஆண்டவர். நமக்கு இன்றைக்கி ஓட முடியல, வாழ்க்கையில் ஓட முடியல, நினச்ச மாதிரி செய்ய முடியல. கர்த்தருக்கு காத்திருக்கும் போது கர்த்தர் அந்த பலனை கொடுக்க வல்லவராக இருக்கிறாரு. அடுத்து இந்த 4வது சொல்லும்போது நடந்தாலும் சோர்வு அடையார்கள். இப்போ நம்ம நடந்து சோர்வில் உட்கார்ந்துருக்குறோம். பார்க்குறாரு ஆண்டவர். சோர்வு எப்போ வரும்? சோர்வு எப்போ வரும்? நமக்கு நினைக்கிற மாதிரி காரியங்கள்லாம் நடக்காது. போகிற இடத்துல எல்லாம் ஃபெயிலியர் இல்லை. ஆண்டவரே உமக்குள்ளே இருக்கேன், இதெல்லாம் நடக்குது, எனக்கு நடக்குது, உலகத்தான் இப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு சோர்வு வரும் இல்லையா? வசனம் சொல்லுகிறது, எடுத்து வாசிங்க. சங்கீதம் 84:6. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து மொத்தமாக
நடந்து அந்த அழுகையின் பள்ளத்தாக்கை என்ன பண்ணுவாங்களாம், நீரூற்றாக்கி கொள்வாங்களாம். அந்த நீரூட்டுக்கு சொல்ல போனால் நிறைய இருக்கும் இல்லையா? அதான் சங்கீதம் 23:4 நம்ம யூஸ்வலாக பார்க்குற வசனம். சங்கீதம் 23 என்னது, இங்கே வந்து அழுகையின் பள்ளத்தாக்கை ₹1 நடக்குதுன்னு சொல்லுது. சங்கீதம் 23:4 என்ன சொல்லுது? வாசிங்க போதா. சங்கீதம் 23:4. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அல்லேலூயா. இப்போ அங்கே வந்து கண்ணீரின் பாதையை வந்து நம்ம நடந்து அதை நூறாட்டாக்கி கொள்ளுறோம்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம்? நடக்க முடியல, சோர்வடைந்திருக்கிறோம். இங்கே ஆண்டவர் சொல்கிறார், புது பலன் தர்றேன்ப்பா, நீ நடப்ப, நீ ஓடுவ, நீ பறப்ப, ஏன்னா உனக்கு புது பலன் தருவேன். அல்லேலூயா. ஏன் சமூகத்தில் நீங்கள் காத்திருந்தீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம அநேகர் வந்து அந்த ஒரு ஸ்டோரியை கேட்டிருப்போம். ஆண்டவர் வந்து ஒரு ஆள் கூட நடந்து போகிறாரு. அவங்க அந்த கடற்கரையில் நடந்து போகும்போது 4 கால் தடங்களை பார்ப்பாங்க. என்ன, 2 இந்த ஆளுடையது, 2 வந்து ஆண்டவருடையது. அங்கே ஒரு தண்ணீரை தாண்டணும் அப்படின்னு வரும்போது இவர் பார்க்குறாரு, 2 தடங்கள் தான் இருக்குது. இவர் என்ன கேட்குறாரு, ஆண்டவர் என்னை விட்டு போயிட்டீங்களோன்னு சொல்லிட்டு. ஆண்டவன் சொல்கிறார், இல்லைப்பா, நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன், நான் உன்னை சுமந்துட்டு போகிறேன். அவ்வளோ பெரிய ஆண்டவர். அல்லேலூயா. நம்ம பண்ண வேண்டியது ஆண்டவருக்கு காத்திருக்கணும். இந்த கர்த்தருக்கு காத்திருக்கிறது பற்றி இப்போ ஃபாதர் பெர்க்மான்ஸ் வந்து அழகாக ஒரு பாட்டை வந்து பாடியிருக்கிறாங்க. அந்த பாடலை பாடி நம்ம ப்ரேயருக்குள்ளால் கடந்து செல்வோம். உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். அவருடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். ஏனென்றால் கர்த்தர் வந்து புதுபலன் கொடுத்து நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். துதிப்பார்கள், தூய மனதுடன் துதிப்பார்கள், துதித்து கொண்டிருப்பார்கள். ஆமென், துதித்து கொண்டிருப்பார்கள். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்களெல்லாம் உண்மையில் பாக்கியவான்கள். எஸ், மனிதனை நம்பாமல், ஆசீர்வாதத்தை நம்பாமல், கர்த்தரில் பலன் கொண்டு அவருக்காக காத்திருந்து பலன் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஓடினாலும் களைப்படையா, ஓடினாலும் களைப்படையா, நடந்தால் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நாம் சோர்வடையாதபடி அவர் காத்துக் கொள்ளுவார். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம்
பாதையை உருவ நடந்து அதை நீர் ஊற்றாய் மாற்றிக்கொள்ள தேவன் நமக்கு பலன் தருவார். வல்லமை கொண்டு வல்லமை மேலே வல்லமை கொண்டு சீயோனை காண்பார்கள். ஆமென், சீயோனை காண்பார்கள். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, அவருடைய சமூகம் அவ்வளவு இன்பமானது. அதான் தாவீது சொல்றார், ஆகாமிய கூடாரங்களில் வாசமா இருப்பதை பார்க்கலாம் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்கின்றார். நான் சபைக்கு ஒரு காரியம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன் கடைசியா. ஒருவேளை சொல்லலாம், என் வேலையில் அவ்வளவு பழுவா இருக்கு, அவ்வளவு பிஸியா இருக்கு, எனக்கு காத்திருக்க முடியல. எனக்கு ஃபேமிலியில் அவ்வளவு பிரச்சனை இருக்குது, அவ்வளவு அலுவல்கள் இருக்கு, எனக்கு காத்திருக்க முடியல. ஒருவேளை சர்ச் நடத்துகிற எல்டர்ஸ், நான் அவ்வளவு பிஸியாக இருக்கிற ஊழியத்தில் எனக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க முடியல. அப்படி ஏதாவது எண்ணம் உங்கள் மனசில் வந்தால் தயவு செய்து அதை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா ஒன்று மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, நம்ம ஒருவேளை சொல்லலாம் வேலையில் பிஸியாக இருக்கேன், ஃபேமிலியில் விஷயத்தில் பிஸியாக இருக்கேன், சர்ச் நடத்துல பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, வானத்தையும் பூமியையும் அதோட யாவற்றையும் படைத்து ஆளுகிற தேவன் உங்களை விட நான் பிஸியா இருக்கேன். அப்படி சொல்லுகிற நிலைமை வந்துடக்கூடாது தயவு செய்து. ஏன்னா தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது ஒரு சின்ன ஒரு விஷயம், அவருக்கு காத்திருக்கணும். ஏன்னா அவர் பெரிய மகா வல்லமை உள்ளது. நம்முடைய வல்லமையை நம்ம இப்போ ஆராய்ந்து பார்த்தாச்சுன்னா, நம்ம ஏசாயா 40வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பாஸ்டர் போன வாரம் சொன்னார், விவரித்து சொன்னார். அவருடைய ஜானளவாய் அந்த வானத்தை அளக்கிறான்னார். தராசில் அவர் மலைகளை எல்லாம் அப்படி தூக்கி பார்க்கிறார், மணல்களை கைப்பிடியால் அளக்கிறார். அவ்வளவு பெரிய தேவன் நம்மளை பார்த்து சொல்லிடக்கூடாது, நீ பிஸியாக இருக்கியா, சரி நான் உன்னை விட பிஸியாக இருக்குன்னு நம்மளை விட்டு போயிடக்கூடாது. அதனால் அன்று சபைக்கு சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் மட்டும்தான் அந்த புதுபலனை அடைய முடியும். கழுகளை போல சட்டைகளை அடித்து எழும்ப முடியும். பலன் இல்லாமல் இருக்கிறீங்களா, எழும்பி ஓடணுமா, நடக்கணுமா, மரணங்களின் பள்ளத்தாக்க நடக்கணுமா, ஆண்டவருக்கு காத்துங்க, வேற ஒன்றும் பண்ணாதீங்க. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரோடும் இடைப்பட்ட இந்த வருஷத்தின் வாக்கு தத்துவத்தின்படியாகவும் இந்த மாதத்தின் வாக்கு தத்துவத்தின்படியாகவும் நம்ம நடத்த உள்ளவராக இருக்கிற எல்லாரும் கண்களை ஒரு நிமிஷம் மூடுவோம். நல்ல தகப்பனே, ஐயா, இந்த வார்த்தைகளினால் எங்களோடு பேசின கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அவ்வளோ பெரிய ராஜா தாவீதானாலும் சரி, அவ்வளோ பெரிய ராஜா எசேக்கியாவா இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய மோசையா இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய ஏசாயா தீர்க்கதரிசியா இருந்தாலும் சரி, உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது ஐயா புதுபலன் கொடுத்து இவளை நடத்தினீங்களே அப்பா, விடுவித்தீங்களே ஆண்டவரே, பலன் கொடுத்தீரே ஆண்டவரே, ஓடச் செய்தீரே ஆண்டவரே, வெற்றி பெற செய்தீரே ஆண்டவரே, அதே பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே உடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக ஐயா எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை சந்திக்க ஆயத்தப்பட்டு ஆண்டவரே காத்திருக்கிற பிள்ளைகளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடைய சமூகத்தில் பரிசுத்தப்பட்டு உமக்காய் காத்திருக்கும்படியாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களில் பலன் இல்லையப்பா, பலன் குறைந்து போயிற்று ஆண்டவரே. எழும்பி பறக்க முடியவில்லை, ஓட முடியவில்லை, நடக்க முடியவில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கு உருவ நடக்க முடியவில்லை ஆண்டவரே. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க முடியவில்லை ஆண்டவரே. பலன் இல்லை அப்பா, சோர்ந்து போயிருக்கிறோம் ஆண்டவரே. சமூகத்தில் காத்திருக்கிற அந்த கிருபை வரத்தை
ஐயா எங்களுக்கு தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த நெருக்கங்கள், எந்த சோர்வுகள், எந்த பிஸியான வாழ்க்கை இருந்தாலும் ஆண்டவரே, அனுதினம் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உம்மை சந்தித்து உம்மோடு ஆலோசனை பண்ணி உம்மோடு உரைவாடி ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின் படி செய்கிற பிள்ளைகளாக ஐயா எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே கர்த்தாவே, அப்பா நாங்கள் ஒப்புக் கொடுத்ததற்கு எதிராக வரும் அந்தகார சக்திகளையும் வானமண்டலங்களின் பொல்லாத ஆவிகளையும் நசனாகிய இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டி அப்பாலே போ என்று புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அனுதினமும் உமக்காக ஆண்டவரே நேரம் ஒதுக்கி காத்திருந்து உம்மை சந்திக்க ஆண்டவரே நீர் எங்களோடு உறவாட கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்படுகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. புது பலன் அடைந்த பிள்ளைகளாக, சட்டைகளை அடித்து எழும்புகிற பிள்ளைகளாக, சோர்வடையாதவர்களாக எங்களை நடத்த போற கிருபைக்காக உமக்கு நன்றி. முற்றிலுமாக உடைய கிருபைக்கும் உடைய மகிமைக்கும் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இந்த நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, என் முழுமையோட பிரசித்த நாமத்தை ஸ்தோத்திரே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறப்பாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.